ஹாப்பி டே ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காயகல்ப மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தூதுவளை கீரையை வச்சு ஒரு அருமையான ரெசிபி செய்ய போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த தூதுவளை கீரை வந்து முள்ளு முள்ளாக தான் இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லைனா கையால் கிள்ளுனா கையில் வந்து குத்தும், அந்த முள்கள் வந்து குத்தும். அதனால் நம்ம வந்து சிசர் வச்சு இப்படி கட் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் அது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இந்த தூதுவளை கீரை பார்த்திங்கன்னா என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பொல்யூஷன் அதிகமாக இருக்கிற காலகட்டத்துக்கு நுரையீரலை வந்து காப்பாற்றும். இருமல், ஜலதோஷம் அது மாதிரியெல்லாம் வராமல் பாதுகாக்கும். அப்புறம் ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூச்சு திணறல் வராமல் பாதுகாக்கும். தூதுவளை பூவை வந்து நீங்கள் நிழலில் உணர்த்தி அதை வந்து பவுடராக்கி காலையில் பாலில் போட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வந்து ஆண்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மருத்துவ குணம் கொண்ட இந்த தூதுவளை கீரையை வச்சு நம்ம அருமையான ஒரு ரசம் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கீரையை இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமாக அலம்பிட்டு இந்த கீரையை நம்ம இதில் போட்டு லேசாக வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நெய்யில் வதக்கிக்கலாம், இல்லைன்னா நல்ல நெய்யில் வதக்கிக்கலாம். இப்போது ரசத்துக்கு தேவையான ரச பவுடர் தயார் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம நெய்யில் வதக்கின அந்த தூதுவளை கீரையும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு பல் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இதை நம்ம தண்ணி விடாமல் 1-2 அப்படியே பொடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், 1-2 பொடி பண்ணிக்கலாம். 2 தக்காளியை நல்ல பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியை லேசாக அப்படி மசிச்சு விடுங்க. இல்லை நல்லா பொடியாக நறுக்கி போட்டு இப்படி லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம பவுட்ரு தூதுவளை கீரையை வறுத்து பொடி பண்ண அந்த பவுடர் இதோட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் விட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் அப்படி கீறிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே அடுப்பில் ஏற்றி ஒரு கொதி நல்லா கொதித்து வரையில் நம்ம கடுகு தாளித்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு தூதுவளை ரசம் ஈஸியாக தயாராகிடும். மருத்துவ குணம் நிறைஞ்ச தூதுவளை ரசம் ஈஸியாக தயாராகிடும். ரசத்துக்கு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ரசம் இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு.
இப்போ கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவையானவங்க போட்டுங்க. இப்போ நமக்கு ரசம் தயாராகிடுச்சு. நம்ம கடுகு தாளிச்சதை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு சூப்பரான தூதுவளை கீரை ரசம் தயாராகிடுச்சு. நம்ம சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ.